எழுப்பிய குரல் தமிழகம் எங்கும் எதிரொலித்தது. அவர் படைத்த ஆரியமாயை தமிழ் இதயங்களில் இன எழுச்சி ஏற்படுத்தியது. அவர் நடித்த சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் தமிழின எதிரிகளின் கோட்டையை தகர்த்து எறிந்தது. நான் திராவிட இனத்தை சார்ந்தவன் என்று நாடாளுமன்றத்தில் அவர் முழங்கிய நேரத்தில் தமிழர்களை வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நிலை அன்றைக்கு ஏற்பட்டது. கடந்த 3/4 நூற்றாண்டு காலத்தை அண்ணாந்து பார்க்க வைத்தவர் நம்முடைய அண்ணா அவர்கள். அவர் எழுத்துக்களை மீண்டும் மீண்டும் நாம் படித்தாக வேண்டும். நான் செய்தவை அனைத்தும் தொடர்ந்தால் அப்போதும் அண்ணாதுரைத்தான் ஆள்வதாக அர்த்தம் என்று சொன்னார். ஆக மறைந்தும் நம்மை அண்ணா அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகமே அண்ணாவை படி, அண்ணா வாழ்க, அவர் மூட்டிய தீ பரவட்டும். பாஜகவின் ஆணவத்துக்கும் அதிகாரத்துக்கும் அண்ணாவின் தமிழ்நாட்டில் கெட் அவுட் தான் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அந்த காட்சிகளை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாரிகார்த்திக். வணக்கம். முழு விவரம். வணக்கம். பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் பேரறிஞர் அண்ணா தமிழர்களுடைய மனசாட்சி என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவரது நினைவு நாளில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அண்ணனை நினைக்கும் நாள் தான் எங்களுக்கு எனவும் தெரிவித்திருக்கிறார். அண்ணா சாலை, அண்ணா சிலைகள், அண்ணா மேம்பாலம், அண்ணா நூலகம், அண்ணா பேருந்து நிலையங்கள் என அண்ணா பெயர் சூட்டி தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் அவரே நினைத்திருக்கும்படி கழக அரசு செய்திருப்பதாகவும், மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு, நிதி நெருக்கடி என்றெல்லாம் வஞ்சகங்களை செய்து கொண்டு துரோகிகளை எல்லாம் துணைக்கு அழைத்துக் கொண்டு வந்தாலும் பாஜக அரசனுடைய அந்த ஆணவத்திற்கும் ஆதிக்கத்திற்கும் அண்ணாவின் தமிழ்நாடு எப்போதும் கெட் அவுட் தான் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஆண்டுகள் எத்தனை ஆனாலும் தமிழ்நாட்டை அண்ணாதான் தற்போதும் ஆண்டு கொண்டிருக்கிறார் எனவும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் அண்ணா நெடுநாளை முன்னிட்டு தனது எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா தமிழர்களுடைய மனசாட்சி என்றும் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். முழு விவரங்களுக்கு நன்றி பாரிகார்த்திக்.